நோக்கியா 1100 மாதிரி மொபைல் வச்சிருந்த உங்களுக்கு இப்போ நான் போடுற இந்த ரிங்டோன் எல்லாம் பழைய ஞாபகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் மொபைல் டிஜிட்டல் ஆகி சாங்ஸ் எல்லாம் மொபைலில் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல ரிங்டோன்ஸை நம்ம தேடி தேடி வச்சிருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி ஃபோனெல்லாம் எப்படியாச்சும் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து வச்சு அந்த ஃபோனையும் வாங்கி அதில் நமக்கு பிடிச்ச ரிங்டோனை செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதோ பெருசாக சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும் பாருங்க. முக்கியமாக 2000 டைமில் ஏஆர் ரஹ்மான் பஞ்சமே இல்லாமல் பல ரிங்டோனை நமக்கு கொடுத்துருக்காரு. ஒரு கூட்டத்துலையோ இல்லை பஸ்லையோ இல்லை ஆஃபீஸ்லையோ நம்ம ஃபோன் அடிக்கும் போது அந்த ரிங்டோனுக்காகவே ஃபோனை லேட்டாக அட்டன் பண்ணுவோம். வித்தியாசமான ரிங்டோனாக இருந்ததுன்னா எல்லாருமே நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. அதுவே ஒரு கெத்தான மூமெண்ட்டாக இருக்கும். இந்த ரிங்டோன் எல்லாம் இப்போ நம்ம கேட்டாலும் கூஸ் பம்பாக இருக்கும். இந்த மாதிரி நீங்க அந்த டைம்ல என்ன ரிங்டோனை வச்சிருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃபேவரட்டான ரிங்டோனையும் கமெண்ட் பண்ணுங்க. வண்ண வண்ண பட்டு பூச்சி பூத்தேடி பூத்தேடி அங்கும் இங்கும் அலைகின்றது.